அடியே இந்த ஐய சிந்துவளானாக இருக்க கேட்ட அந்த ஒரு வேண்டுகோள், நீ மனிதன் அல்ல, நீ நானும் ஒன்று, நீ வேறு நான் வேறு நம்ம கடவுள். அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்த அறக்கடலாக இருக்கிறான். அந்தண்டர் என்பவர் அறவூர்னா, அறவூர்னா அந்தண்டர். நல்ல சிந்தனை உள்ளவன் அந்தணன் தான். நல்ல சிந்தனை இன்னைய நல்ல சிந்தனை நல்ல சிந்தனை என்ன கடை சரக்கோ வாங்க முடியுமோ? பண்புள்ள மக்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். பண்புள்ள மக்கள்னா அட வேண்டாம் இவனுக்கு தள்ளுறா. ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருஞான சம்பந்தர் ஐயா, வள்ளுவ பெருமானே, அகத்தீசா, பெரியோர்களே, ஞானிகளே, நாயின்னு கடையனாகி என்ன ஒரு பார்வை பாறையா, இந்த பாவி ஏற்று அருள் செய்யும் கேட்டால் அவன் பண்புள்ளவன். இப்படி நாம சொன்னாலே பண்புள்ளவனாயிடுறான். விடுமோ உன்னை பாவியுமே, உன்னை விடுமான்னு விடுமா உன்னை பூஜை செய்ய? பொல்லாத வறுமையும் நோயும் பிரச்சனையும் உன்னை பிச்சு தின்னுகிட்டு இருக்கும். இந்த கேள்வி கேட்கனாலும் முடியலையா? திருஞான சம்பந்தர் ஐயா, திருநாவுக்கரசர் ஐயா, பதஞ்சலி முனிவா, அருணகிநாதா, ராமலிங்க சாமிகளே, என்னையா இப்படி வயிற்று வச்சு ஊத்துறியா? இதை நாமத்தை சொல்ல யோக்கியதான நீ எங்க கடவுத்தன் மேடைய போற? அவன் வாழ்றான், பல கோடி யுகங்கள் வாழ்கிறான் ஒரு மனிதன். இப்போ ராமலிங்க சாமிலாம் பல கோடி யுகங்கள் வாழ்வார். எல்லா ஞானிகளும் இந்த வாய்ப்பு இருக்கு. இந்த வேண்டுகோள் கேட்டு அடியே இந்த ஐய சிந்துவளான இருக்க வேண்டும். பக்தி வந்து விட்டது. அடியே இந்த ஐய சிந்துவளான இருக்க அறிவு வந்து விட்டது. அடியே இந்த ஐய சிந்துவளான இருக்க கடவுத்தன்மை பெற்றான். மகனே என்பான் கடவுள், பிறகு நண்பாய் என்பான், பிறகு தொடர்ந்து பேசினான், நீயும் நானும் ஒன்றாயிட்டான். இவ்வளவு வாய்ப்பு மனிதனுக்கு இருந்தும் அதை முறையோடு வகுத்து சொல்ல ஆள் இல்லாததால் தடை. ஆகவே காலை எழும்போதே ஓம் அகத்தீசர் திருவடிகள் போற்று தலைவன், ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்று, ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்று 10 நிமிஷம் சொல்றான். சாஸ்தாம் விழுந்து வணங்குறான். விழுந்து வணங்கி கைகளால் செய்த பாவம், உடம்பால் செய்த பாவம், சிந்தையால் செய்த பாவம் என்னுடைய மீண்டும் மீண்டும் பிறவிக்கு காரணமாக இருக்கு. இந்த என் உடல் போல் அவை எத்தனையும், என் உடல் பொருள் அவை எத்தனையும் திருவடிக்கு அர்ப்பணம் செய்கிறேன். அடிமையாக ஏற்று, கொத்துடைமையாக ஏற்று, நாயின் கடையனாக என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும்.